சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. மலர்களால் நிரம்பிய அந்த காட்டில் ஒரு சிறிய தேனீ பறந்து கொண்டிருந்தது. அது ஒவ்வொரு மலரையும் மதித்து மெதுவாக தேன் சேகரித்தது. சின்ன முயற்சி, ஆனால் தினமும். அதே மரத்தின் கீழ் ஒரு கரடி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. இவ்வளவு உழைப்பு ஏன் என்று அது சிரித்தது. தேனீ பதில் சொல்லவில்லை. அதன் வேலைதான் அதன் பதில். கூடு மெதுவாக தங்க நிற தேனால் நிரம்பியது. ஒரு மாலை வானம் கருமேகமாக மாறியது. காற்று சத்தமாக வீசியது. மழை பூமியை முழுவதும் மூடியது. மலர்கள் தங்கள் தலை குனிந்தன. கரடி உணவுக்காக ஓடியது. ஆனால் எங்கும் ஒன்றும் கிடைக்கவில்லை. அப்போதுதான் அது உணர்ந்தது. தேனீ கூடு மட்டும் உறுதியாக இருந்தது. அதன் உழைப்பு அதனை பாதுகாத்தது. மழை சற்று அடங்கியது. கரடி மெதுவாக கூடருகே வந்தது. அதன் கண்களில் வருத்தம் தெரிந்தது. தேனீ வெளியில் வந்தது. அது கோபப்படவில்லை. அது சிறிது தேனை கரடிக்கு கொடுத்தது. கரடியின் கண்களில் நன்றி மிளிர்ந்தது. வண்ணத்து பூச்சி அமைதியாக பார்த்தது. நல்ல செயல் செய்த மனம் எப்போதும் அமைதியாக இருக்கும். உழைப்பும் நன்மையும் இருந்தால் இருள் நம்மை தொடாது. பொருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. எளிய அர்த்தம். நல்ல வழியில் நடப்பவர்களிடம் தீய விளைவுகள் சேராது.